அனைவருக்கும் இனிய தீபாவளி நல்வாழ்த்துக்கள். தீபாவளி சாமி கும்பிட சிக்கன் குழம்பு, இட்லி, தோசை தான் செய்ய போறேன். இப்ப அந்த குழம்போட ரெசிபி தான் நம்ம பார்க்க போறோம். சிக்கன் குழம்புக்கு என்னென்ன வேணும்னு பாத்துறேன். அடுப்புல பாத்துடலாம். அடுப்புல குக்கர் வச்சு கொஞ்சம் எண்ணெய் ஊத்திருக்கேன். சிக்கன் நல்லா அலசிட்டு மஞ்சத்தூளும் உப்பும் போட்டு வச்சிருக்கேன். தக்காளி, வெங்காயம் அரைக்கிறதுக்கு உங்களுக்கு தேங்காய், இஞ்சி பூண்டு, முந்திரி பருப்பு, பச்சை மிளகாய், இது புதினா, கொத்தமல்லி, ரம்பா இலை, இது எல்லாமே அலசி எடுத்து வச்சிருக்கேன். கரம் மசாலா எடுத்து வச்சிருக்கேன். இப்போ இது எல்லாத்தையும் அரைச்சிடலாம். தேங்காய் போட்டுக்கலாம், முந்திரி ஊற வச்சிருக்கேன் இல்லையா, இதையும் போட்டுக்கலாம், இஞ்சி பூண்டு போட்டுக்கலாம், பச்சை மிளகாய் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் அரைப்பட்டோன்னா இதையும் சேர்த்து நம்ம அரைச்சிடலாம். அதுக்கு முன்னாடி டைம் தக்காளி வெங்காயம் வதக்கிக்கலாம். இதில் பட்டை, கிராம்பு, ஏலக்காய் அதெல்லாம் தாளிக்கல. இதில் கொஞ்சம் எடுத்து வச்சிருக்கேன். அரைக்கும் போது இதை சேர்த்து அரைச்சிக்கலாம். இது நல்லா வதங்கட்டும். அதுக்குள்ள அதை அரைச்சி எடுத்துடலாம். இது கூட கொஞ்சம் தக்காளி வெங்காயம் எடுத்து வச்சிருக்கேன். நீங்கள் போடணும்னா போடலாம். கொஞ்சம் கிரேவியாக வரும் நல்லா. இதை நல்லா அரைச்சிடலாம். அரைச்சிட்டேன் ஓரளவு. இது கூட இதையும் சேர்த்து அரைக்கலாம். அரைச்சிட்டு ஓரளவு அரைப்பட்டிருக்கு. இது கூடயே கொஞ்சமா கரம் மசாலா போட்டுக்கிறேன். அரைச்சிக்கலாம். இது கூட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். நல்லா வதங்கட்டும், டீப்பா வதங்கட்டும். நல்லா வதங்கிருச்சு. இது கூட சிக்கனை போட்டுடலாம். சிக்கன் நல்லா வதங்கட்டும். நல்லா இதுவாயிருக்கு. இப்போ இந்த அரைச்ச விழுது இருக்கு இல்லையா, இதை இதில் போட்டுடலாம். இன்னைக்கு அமாவாசை இல்லைன்றதுனால உங்களுக்கு சிக்கன் குருமா. அமாவாசையா இருந்துச்சுன்னா இன்னைக்கு வெஜ்ஜு குருமா தான் செய்யணும். இது காரத்துக்கு மிளகாய் தூள்லாம் போடல. இந்த பச்சை மிளகாய் காரம் தான் இதில். அவ்வளோதாங்க. குக்கரை மூடி வச்சு ஒரு 3 விசில் வச்சா சிக்கன் குருமா ரெடி. மாவு அரைச்சி வச்சுங்க. நல்லா பொங்கிருச்சு. அப்படியே ரொம்ப அடி வரைக்கும் கலக்காதீங்க. மேலாக்க லைட்டாக அப்படியே கலக்குங்க. குக்கரில் சிக்கன் குழம்பு வச்சுருக்கேன். இந்த குட்டி பாத்திரத்தில் இட்லி ஊற்ற போகிறேன். தண்ணி கொதிக்க போகுது. இதுக்குள்ளே இட்லி ஊற்றிடலாம். இதில் எண்ணெய் தடவி வச்சுருக்கேன் இட்லி. இதில் நான் பசங்கள்லாம் தோசை தான் சாப்பிடுவாங்க. இதுக்கும் ஒரே ஒரு இட்லி ஊற்றலாம் அப்படின்னு இந்த தட்டிலையும் ஊற்றி வச்சுருக்கேன்.
இட்லி வேகட்டும். அதுக்குள்ள ஒரு 4 கல் தோசை சுட்டுறலாம். இப்போ நிறுத்தியாச்சு. விசில் எடுத்துடலாம். குழம்பு ரெடி ஆயிடுச்சு. சிக்கன்லாம் நல்லா வெந்துருச்சு. இப்போ வந்து இதில் பாத்திரம் மாற்றிக்கலாம். இட்லியும் வந்துருச்சு. இட்லி எடுத்துடலாம். கொத்தமல்லி தூவிடலாம். தீபாவளி சிக்கன் கிரேவி ரெடி. வந்து தீபாவளிக்கு என்னெல்லாம் ரெடின்னு பார்க்கலாம். சிக்கன் கிரேவி ரெடி. இட்லி ஊற்றி வச்சுருக்கேன். இது படைக்கிறதுக்காக தோசை ஊற்றி வச்சுருக்கேன். அப்புறம் சாப்பிடும்போது சூடாக ஊற்றிக்கலாம். அச்சு முறுக்கு செஞ்சது. இது வந்து பட்டர் முறுக்கு, லட்டு, ரவா லட்டு வந்து கொஞ்சோண்டு தாங்க செஞ்சேன். எல்லாமே கொஞ்சம் டேஸ்ட் பண்ணதுனால எல்லாமே கொஞ்சம் சாமிக்கு படைக்க முடியாது, அதனால ஃப்ரெஷ்ஷாக இருக்கட்டுமேனு இப்போ கொஞ்சோண்டு பாஸ்மதி ரைஸ் பாயாசம் செஞ்சேன். அது ஒரு நாள் உங்களுக்கு ரெசிபி போடுறேன். ரொம்ப டேஸ்ட்டாக நல்லாயிருக்கும். இதுதாங்க, இவ்வளோதாங்க தீபாவளி. இன்னைக்கு வடையெல்லாம் சுடலை. இன்னைக்கு வடையெல்லாம் சாப்பிட மாட்டோம். சிக்கனும் தோசையும் தான் இன்னைக்கு மெயின் டிஷ்ஷு. அதனால நான் உளுந்த வடையோ மசால் வடையோ வேறு எதுவும் செய்கிறேன். இதுதான் தீபாவளி ஸ்பெஷல். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். பாய்.